ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவி வித் ஒயிட் ரைஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா பாயில்டு எக். ஸோ அது நம்ம எங்கே செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு வில்லேஜில். இப்போ நம்ம இருக்கிறது அந்த வில்லேஜில் தான். ஸோ இந்த வில்லேஜில் என்னென்ன இருக்குன்ட்டு அப்படியே பார்த்துட்டு போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. ஸோ இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா காட்டன் செடி. ஸோ பஞ்சுன்னு சொல்லுவாங்க தமிழில். ஸோ அதோட செடி தான் இது. ஸோ யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க. யாரெல்லாம் பார்த்துருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம குக் பண்ணுற இடத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. ஸோ இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பப்பாளி தோட்டத்தில். ஸோ யாருக்கெல்லாம் பப்பாளி பிடிக்கும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா பப்பாளி, பரங்கிக்கான்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா பப்பாயான்னு சொல்லுவாங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா மேங்கோ ட்ரீ. ஸோ தமிழில் சொல்லணும்னா மாங்காய் மரம். அதோட செடி தான் இது. ஸோ இது பெருசானா தான் மாங்காய் மரமாக வரும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம குக் பண்ணுற இடத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். இப்போ நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அந்த சிக்கன் கிரேவிக்கு தேவையான பொருட்கள் தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ இதுதான் அந்த சிக்கன் கிரேவிக்கு தேவையான பொருட்கள். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ரைஸை வந்து ஒரு 2 டைம் நல்லா கழுவிட்டு ஸோ அதை வந்து ஃபஸ்ட்டு அடுப்பில் வச்சு ரெடி பண்ணிவிடுவோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ் அடுப்பு மேலே வச்சாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அந்த சிக்கன் கிரேவிக்கு தேவையான பொருட்கள்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லா பொருளும் கட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அடுப்பு பற்ற வச்சு குக்கிங் ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஆயில் ஆட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம். ஸோ வெங்காயத்தை ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
கறிவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிட்ட அப்புறம் நெக்ஸ்ட்டு நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா. ஸோ பச்சை மிளகா ஆட் பண்ணிட்டு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா குக் பண்ணிகிட்டே வாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ண போகிறோம். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இஞ்சி பூண்டு வதங்கிறதுக்குள்ளே சிக்கனை பார்த்தீங்கன்னா ஒரு 2 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ண சிக்கனை பார்த்தீங்கன்னா இப்போ ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நெக்ஸ்ட்டு நம்ம என்ன ஆட் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சப்பொடி. ஸோ மஞ்சப்பொடி ஏன் வந்து முன்னாடி ஆட் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா அதோட பச்சை வாசனை அப்போ தான் போகும். ஸோ நல்லா மஞ்சப்பொடியை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இப்போ நம்ம என்ன ஆட் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா தக்காளி. ஸோ தக்காளியை போட்டு நல்லா வந்து தக்காளி குழையிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வதங்கியாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம என்ன ஆட் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள். ஸோ மிளகாத்தூள் ஆட் பண்ணிட்ட அப்புறம் நல்லா கொஞ்சம் வதக்கி எடுத்துட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தனியாத்தூள் ஆட் பண்ண போகிறோம். ஸோ ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கி எடுத்துப்போம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தனியாத்தூள் ஆட் பண்ணிட்டு ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருப்போம். அந்த சைடு பார்த்தீங்கன்னா ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா ரைஸை வடித்து ரெடி பண்ணிப்போம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. ஸோ ரைஸை வந்து எடுத்து ஒரு ஓரம் வச்சுட்டு நெக்ஸ்ட்டு நம்ம வந்து சிக்கன் கிரேவியோட கண்டினியூ பண்ணுவோம். ஸோ பார்த்தீங்கன்னா எல்லா மசாலாவும் வதங்கிட்ட அப்புறம் தண்ணி நாங்கள் ஊற்றலை. ஸோ சிக்கனில் இருக்க தண்ணியை பார்த்தீங்கன்னா வதக்க சிக்கனில் இருக்க தண்ணியே கிரேவி மாதிரி வந்துடும். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பிளாக் பெப்பர் ஆட் பண்ணிட்டு நல்லா கொதிக்க விடுவோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அவ்வளோதாங்க, சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. ஸோ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா மல்லித்தலை ஆட் பண்ணிட்டு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா குக் பண்ணிட்டோம். ஸோ சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. ஸோ உங்களுக்கு சர்வ் பண்ணி காட்ட வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
அவ்வளோதாங்க, சிக்கன் கிரேவி வித் ஒயிட் ரைஸ் அண்டு பாயில்டு எக் ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதை சாப்பிட்டு ஒருத்தர் எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறாரு. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஐயா சமைச்ச சிக்கன் கிரேவி சூப்பராக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. அவ்வளோதாங்க, வீடியோ எண்டுக்கு நம்ம வந்தாச்சு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாய் டு எவ்ரி ஒன்.